ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக வந்து ஏவி ரிசீவர்னாலே எல்லாத்துக்குமே வந்து ஒரு பயம் இருக்குது. ஏவி ரிசீவர்னால் ரொம்ப ஏதோ ஒரு பெரிய காணாத கண்டது மாதிரி ஒரு பயம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஏவி ரிசீவர் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அண்ட் ஒரு ஆம்ப்ளிஃபயர்னு சொல்லிட முடியாது, இருந்தாலும் ஒரு பார்ட் ஆஃப் ஆம்ப்ளிஃபயர் தான் அது. ஓகேங்களா, நம்மளோட பிஏ சிஸ்டம் ஆம்ப்ளிஃபயர் இருக்குது பார்த்தீங்களா, கல்யாண வீட்டிலலாம் ஆம்ப்ளிஃபயர் வந்து யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி ஒரு பார்ட்டான ஆம்ப்ளிஃபயர் தான் ஏவி ரிசீவர். இந்த ஏவி ரிசீவர் என்ன பண்ணோம்னா ஆடியோவையும் ரிசீவ் பண்ணிக்கும், வீடியோவையும் ரிசீவ் பண்ணிக்கும். அதனால இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக ஆம்ப்ளிஃபயர்னு சொல்லாமல் ஏவி ரிசீவர் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்படி இந்த ஏவி ரிசீவருக்கு உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த ஏவி ரிசீவருக்குள்ளே என்னென்ன ஐட்டம்லாம் வச்சுருக்கிறாங்க, எதற்காக இது வந்து இவ்வளோ காஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிற விவரம் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓகேங்களா, சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஏவி ரிசீவரை பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய விதமான டிப்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவி ரிசீவர் நியூ ஐட்டம் வந்து சேல்ஸுமே வந்து பண்ணுறோம். ஓகேங்களா, ஏவி ரிசீவர், ஸ்பீக்கர்ஸ், சப்வூஃபர்ஸ், லோ எண்ட்லேருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் எல்லாமே நம்ம வந்து சேல்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் உங்களுக்கு ஏதாச்சும் ரெக்யர்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா என்னை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பரை இந்த வீடியோவோட எண்டில் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா, ஸோ இப்போ நம்ம ஒரு ஏவி ரிசீவர் வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு ஏவி ரிசீவருக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு அதற்காக நான் வந்து ஒரு லோயர் 2 ஏவி ரிசீவர் என்கிட்ட இருக்குது. ஸோ அந்த ஏவி ரிசீவரை நான் வந்து இப்போ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வந்து காட்டுறேன். ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பயனியர் ஏவி ரிசீவர் 5.1 ஏவி ரிசீவர். ஓகேங்களா, இதில் வந்து அட்மாஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது வெறுமனே 5.1 ஏவி ரிசீவர். ஓகேங்களா, ரொம்பவே ஒரு பேசிக் மாடல் ஏவி ரிசீவர் தான். ஒய்ஃபை இருக்காது, ப்ளூடூத் இருக்காது, ரொம்ப பேசிக் மாடல் ஏவி ரிசீவர். ஓகேங்களா, ஸோ இதை இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு டூல்ஸ்லாம் வச்சுருக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஏவி ரிசீவர் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி எதுவும் ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க, சரிங்களா. ஸோ இப்போ நம்ம வந்து ஏவி ரிசீவர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ எல்லா நட்டையுமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ஓகேங்களா, ஸோ எல்லாமே நட்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ மேலே உள்ள டாப்பை நான் அப்படியே வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ ஏவி ரிசீவரை நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டோம். கிட்ட வந்து காட்டுமா. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏவி ரிசீவர். பட் இது ரொம்ப நாள் வந்து யூஸ் பண்ணாமல் கிடந்தனால உள்ள எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டாக இருக்குது. ஓகேவா, ஸோ இப்போ எது என்னது அப்படிங்கிறத இப்போ நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். ஒரு ஏவி ரிசீவருக்கு நம்ம கரண்ட் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் கொடுப்போம். ஓகேங்களா, ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஏசின்னு கொடுத்துருக்காங்களா. ஸோ இதில் தான் நம்ம வந்து கரண்ட் சப்ளை வந்து கொடுப்போம். ஸோ கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா போர்டுக்குள்ளே போகும். ஃபஸ்ட்டு இந்த ஒரு போர்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் பை போர்டு, சரிங்களா. ஸோ இந்த போர்டுக்குள்ளே வந்து போகும். இந்த போர்டுலேயுமே வந்து பாருங்கள் ஒரு ஃபியூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த போர்டுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு வந்து போகும் நம்ம கொடுக்கக்கூடிய மெயின் இன்புட். இந்த தெரியுதுங்களா, இந்த போர்டுக்குள்ளே வருதுங்களா. ஸோ இந்த போர்டுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு கரண்ட் வந்து உள்ளக பாஸ் ஆகும். இந்த போர்டில் இருந்து இங்கே போது பாருங்கள், இந்த போர்டுக்கு வரும், சரிங்களா. இந்த போர்டுக்கு வந்து ரெண்டாவது கரண்ட் வந்து சப்ளை ஆகும். தென் இந்த போர்டில் இருந்து தான் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மருக்குள்ளே கரண்ட் வந்து உள்ளக பாஸ் ஆகும். இந்த உள்ளே போகுதுங்களா, தெரியுதுங்களா. ஸோ இதற்குள்ளே தான் வந்து கரண்ட் வந்து பாஸ் ஆகுது. ஸோ இதற்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அவுட்புட் வோல்டேஜ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ப்ளிஃபயருக்கு போகக்கூடிய கரண்ட் சப்ளை. இந்த தெரியுதுங்களா, இதுலேருந்து எடுத்து இந்த கொடுத்துருக்குறாங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ப்ளிஃபயருக்கு உள்ளே போகக்கூடிய கரண்ட் சப்ளை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வோல்டேஜ் இது எல்லாமே. ஸோ இதில் வந்து 5 வோல்ட் கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து 12 வோல்ட் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வோல்டேஜ்லாம் எடுத்து அங்கங்கே பிரித்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் சப்ளை வந்து இந்த ஆம்ப்ளிஃபயருக்கு இவ்வளோ தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஃபில்டரு, இது வந்து கெப்பாசிட்டர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரு. சரி, எத்தனை மைக்ரோஃபேரட் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6800 மைக்ரோஃபேரட் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 63 வோல்டேஜ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ 63 வோல்டேஜ் கொடுத்தனால 63 வோல்டேஜ் கெப்பாசிட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி 63 வோல்டேஜ் கெப்பாசிட்டர் கொடுத்தனால இந்த அவுட்புட் வோல்டேஜோட கரண்ட் மேபி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30 அந்த மாதிரி வந்து இதோட அவுட்புட் வோல்டேஜ் இருக்கும், சரிங்களா. அதனால தான் இதில் வந்து அதுக்கு டபுள் மடங்கு அப்படியே போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த ஆம்ப்ளிஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வோல்ட்டில் ரன் ஆகக்கூடிய ஒரு ஆம்ப்ளிஃபயராக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி 63 வோல்டேஜ் கெப்பாசிட்டர் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா HDMI போர்டு. இந்த HDMI போர்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதர் போர்டு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஒரு AV ரிசீவரோட ஹார்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த HDMI போர்டு தான். சரிங்களா? இந்த HDMI போர்டில் தான் எல்லா விதமான கோடிங் டிகோடிங் எல்லாமே நடக்கும். இந்த சிப்பு யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த சிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம AV ரிசீவர் வந்து ஒரு நல்ல டால்பை டிஜிட்டல் டிடிஎஸ்லாம் எடுக்கிறதுக்கு உண்டான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிப்பு தான். இந்த சிப்பு வந்து பார்த்தீங்கன்னா HDMI தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நம்ம இன்புட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த HDMI தான் கொடுப்போம். சரிங்களா? அதனால் இந்த இந்த போர்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிப் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸர் சிப் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த ப்ராசஸர் சிப்பில் இருந்து அடுத்தது எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்டு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த போர்டுக்கு வரும் உங்களுக்கு. ஸோ இந்த போர்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனலாக் டு டிஜிட்டல் போர்டு அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் சப்ளை தான் இதில் வந்து கொடுப்போம். அனலாக் சிக்னல் தான் இதுக்குள்ளே போகும். அந்த அனலாக் சிக்னலை டிஜிட்டல் சிக்னலாக மாற்றுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் டு டிஜிட்டல் டிஸ்பிளே போர்டு. சரிங்களா? அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைனரியாக வந்து நமக்கு வந்து கன்வெர்ட் வந்து பண்ணும். 0 1 1 0 அப்படின்ட்டு இந்த கம்ப்யூட்டர் லாங்குவேஜில் அதை வந்து கன்வெர்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நமக்கு வந்து சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் சவுண்டு நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரி இந்த போர்டு வந்து யூஸ் பண்ணுறதுனால டேரெக்டாக வந்து அந்த ரா சிக்னல் அப்படியே வந்து ஆம்பிளிஃபையருக்குள்ள வந்து கொடுத்துட மாட்டாங்க AV ரிசீவரை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? தென் இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் சிக்னல் வந்து ஆம்பிளிஃபையருக்குள்ளே போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் சிக்னல் வந்து ஆம்பிளிஃபையருக்குள்ளே போகாது. அகைன் இந்த போர்டு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் சிக்னலை மறுபடியுமே அனலாக் சிக்னலை மாற்றி தான் இந்த ஆம்பிளிஃபையருக்குள்ளே சென்ட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபையர் போர்டு. ஸோ இதுதான் வந்து இதெல்லாம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீட் சிங்கு. சரிங்களா? இதுக்குள்ளே வந்து இப்போ இருட்டாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிரான்சிஸ்டராக உள்ளே வச்சுருப்பாங்க. தெரியுதுங்களா? இந்த இதுக்குள்ளே சின்ன சின்ன டிரான்சிஸ்டராக உள்ளே ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டிரான்சிஸ்டர் மூலமாக தான் ஆடியோ வந்து ஆம்பிளிஃபிகேஷன் ஆகும் நமக்கு. ஓகேங்களா? அதனால் இது வந்து ஓவராக ஹீட் ஆகும். அந்த ஹீட்டை வெளியே தள்ளுறதுக்கு தான் இந்த மாதிரி ஹீட் சிங் வந்து எல்லா AV ரிசீவர்லையுமே வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபிகேஷன் போர்டில் இருந்து இந்த ஆம்பிளிஃபையர் போர்டில் இருந்து இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் யூனிட் தான். இந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இதுக்குள்ளே இருக்குது தெரியுது பார்த்தீங்கன்னா எல்லாமே கெப்பாசிட்டராக உள்ள போட்டிருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா? ஸோ இதெல்லாமே வந்து ஃபில்டர் யூனிட் தான். நம்ம வரக்கூடிய சிக்னலை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி இது வந்து ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுக்குள்ளே போய் அதன் வழியாக நமக்கு வந்து ஸ்பீக்கர் வந்து வெளியில் வரும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் ப்ராசஸரு ஒரு AV ரிசீவரை பொறுத்த வரைக்கும். இது ஹையர் எண்டுனா இதை எப்படி எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வச்சுருப்பாங்க. இந்த போர்டு வந்து அதிகமாக இருக்கும். அது மாதிரி இந்த HDMI போர்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீளத்துக்கு வச்சுருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ HDMI இன்புட் இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி 3 HDMI அவுட்புட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் இதோட போர்டோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு ஹையர் எண்டுக்கு சொல்கிறேன். பட் செட்டப் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபார்மர். ஹையர் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா டொராய்டல் டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். ஸோ அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நல்ல ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டல் கிளியரான கரண்ட்டை வந்து வெளியில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது லாஸ் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. ஆம்பிளிஃபையருக்கு வந்து போகக்கூடிய கரண்ட்டில் எந்த ஒரு லாஸுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? தென் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த போர்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் நமக்கு வந்து டிஸ்பிளே இருக்கும். இந்த இருக்குங்களா? இந்த டிஸ்பிளே இருக்குதுங்களா? இந்த டிஸ்பிளே வந்து ஒர்க் ஆகிறதுக்காக தான் இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு இந்த மாதிரி போர்டு வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் நம்ம வந்து ஸ்விட்சிங் பண்ணுறோம் இல்லையா? நம்ம ரிமோட் மூலமாக எல்லாத்தையுமே ஆப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அது எல்லாமே இந்த செக்ஷனில் தான் வந்து நமக்கு வந்து ஸ்விட்சிங் ஆகும். நம்ம ரிமோட்டில் மாற்றுறது எல்லாமே இதன் மூலமாக தான் சென்ஸ் ஆகி நமக்கு வந்து இன்புட் சோர்ஸ் வந்து உள்ளே வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு AV ரிசீவருக்குள்ளே இவ்வளோ ஐட்டங்கள் தான் வச்சுருப்பாங்க. எதற்காக இந்த AV ரிசீவரில் நம்ம அதிகமாக காசு கொடுத்து வாங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான செக்ஷன். ஓகேங்களா? இந்த போர்டுக்காக தான் நம்ம வந்து அதிகமாக காசு செலவு பண்ணி நம்ம வந்து AV ரிசீவர் அதிகமாக நம்ம வந்து விரும்புகிறோம். அதனால தான் AV ரிசீவருமே அதிகமான காஸ்ட்டாக இருக்குது. இந்த போர்டுக்காக தான். இந்த போர்டு கரெக்டாக வேலை செய்யலைன்னா ஒரு ப்ராப்பரான ஒரு அவுட்புட் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு AV ரிசீவர். ஒரு ஹையர் எண்டில் இருந்து ஒரு லோயர் எண்டு வரைக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் இந்த AV ரிசீவருக்குள்ளே வச்சுருப்பாங்க. சரிங்களா? ஓகே வியூவர்ஸ், இப்போ வந்து ஒரு AV ரிசீவருக்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. AV ரிசீவர் பற்றி நிறைய விதமான விஷயங்கள் நான் வந்து உங்களுக்கு கற்றுத்தரேன். அதோட மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ரெக்யூர்மெண்ட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து காண்டாக்ட் வந்து பண்ணுங்கள். AV ரிசீவர் வேணும், இல்லாட்டி ஸ்பீக்கர் வேணும், சப்வூஃபர் வேணும், எது வேணாலும் நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா
98 420 198 77. என்னோட நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.